நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராம்ஸ் கிராஃப்ட் கேமிங். இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்கி கிராஃப்ட் தான் பார்க்குறோம். லோக்கி கிராஃப்ட் வந்து மைண்ட் கிராஃப்ட் மாதிரி தான் இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஓகே, லெட்ஸ் கெட் இன் டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என் தங்கச்சி வந்து ஏற்கனவே வந்து இங்கே சும்மா ஒரு சின்ன வீடு கட்டினா. இதுதான் இதுதான் இது நான் காமிச்சிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம இன்னும் ஒரு புது வேர்ல்டு உருவாக்கி நம்ம போகலாம். இது இப்போ தான் நானே பார்க்க போகிறேன். திறப்போம். போவோம். என்னமோ சீக்ரெட் டோர் இருக்கா, நம்ம கண்டுபிடிக்கணுமா? ஸ்பைடரா? பெட்டு இங்கே இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே மேலே ஏணி இருக்குது, மேலே போகிறதுக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன வாட்டர் இருக்குது, அடைச்சப்போம். ஹேண்ட் சைட் வச்சு அடைச்சப்போம். என்ன நிறைய செஸ்ட்டெல்லாம் இது செஸ்ட்டு இருக்கிற இடம்னு நினைக்கிறேன். நிறைய செஸ்ட்டாகவே இருக்குது. அதான் ஓகே. இப்போ நம்ம மேலே போயிடலாமா? போகலாம். போடா சீக்கிரம். ஓ, ஸ்விம்மிங் பூல். வாவ், வாட் இஸ் திஸ்? வா, ஐயோ, நல்லா இருக்குது. ஓரளவு நல்லா இருக்குது. வேற ஐயோ, இது ஒரு ரூம். இது ஒரு ரூம்னு இது எதுவுமே வைக்கலான்னு நினைக்கிறேன். நம்ம ஏதாவது அப்படியே வெட்டி விட்டுட்டு போயிடுவோமா? அதுக்கப்புறம் அவள் வந்து பார்ப்பான். அதான் விடும். ஐயோ, அனுப்பிச்சு. இப்போ இங்கே மேலே போகலாம். இங்கே என்னடா இருக்கும்? ஏய் அட பாவி, ஆடை போட்டு விட்டாங்க. ஏய், பேக் டு கேம். டீ போடாடி. இது மொட்டை மாடின்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே வைக்கல. சரி, நம்ம வைப்போம். கோபிள் ஸ்டோன் ஹால் இருக்கட்டும். ஓகே, அவ்வளோதான். ஓகே, எவ்வளோதான் இருக்குது. சீக்ரெட் பிளேஸ் எங்கேயோ இருக்குது. நம்ம தான் உடச்சி பார்க்கணும். என் தங்கச்சி சொன்னான் என்கிட்ட. சீக்கிரம் பாப்பா. எப்படி வேறு லெவலில் இருக்குல்ல. எனக்கு தெரிஞ்சு வெளியில் தான் எங்கேயாவது இருக்குது. அப்படி மட்டும் கிடைக்கலன்னா அதுதான். இங்கே எங்கேயாவது தோண்டி பார்ப்போம். ஸ்டோன் பிக்காக்ஸ் வச்சு அடிப்போம். ஐயோ, ஒன்றுமே இல்லை. இங்கே ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கிறேன். சரி, போவோம். ஐயோ, என்னடா வீடு வளைஞ்சிருக்கோ? ஐயோ, இதுலேருந்து தான் உட்டு எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன். வில்லேஜரோட வீடு இது. இதுலேருந்து உட்டு எடுத்திருக்கா ஓட. சரி. என்னடா ஸ்லோவாக போகிற? பசிக்குதா? எப்படிடா சாப்பிட்ணும்? சாப்பிட முடியாதோ? கேரட் இருக்குது. ஸ்லோவாக போகிறான். ஐயோ டே, என்னாச்சுரா? கேரட் எடு. கேரட்டு சாப்பிட்றேன். இப்போ ஃபாஸ்ட்டாக போதா? ஐயோ, என்னடா ஆச்சு? டேய், ஏன்டா ஸ்லோவாக போகிற? டேய், உட்காந்துருக்கான். அட பாவி, என்னது கோழி? வெட்ட. ஆமாம், இங்கே வெட்ட யார் போட்டான்னு தெரில. சீக்ரெட் பிளேஸ். சரி, வீடே உடச்சி பார்த்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு இங்கெல்லாம் உடச்சி பார்ப்போம். இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு உட. செம்ம. உடடா. ஸ்டோன் பிக்காக்ஸ் வேர் எங்கே இருக்குது? ஸ்டோன் பிக்காக்ஸ். சீக்கிரம் உடடா. வா, இது உடைக்கிறதுக்குள்ள கீழே வேறு வுட்டு இருக்குது. இங்கே தான் இருக்குமோ? இதெல்லாம் ஓக் வுட்டு. இதெல்லாம் எங்கே இருந்துச்சு? தோண்டி பார்ப்போம். ஏய்,
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் சீக்ரெட் ரூம் நினைக்கிறேன். டேய் ஐயோ, லைட் வை. திறப்போம். ஓ, செஸ்ட்டுக்குள்ளே என்ன இருக்குது? திறக்க முடியாத அளவுக்கு வச்சா இதை ஃபஸ்ட்டு வெட்டணும், அப்போ தான் திறக்க முடியும். இந்தா சரி, பெட்டை போட்டப்போம் போடு, இது மட்டும் இருக்கட்டும். நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 2 டோரு. டேய் டி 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 யாண்டா ஓட்டையை போட்டேன்? ஐயோ, கீழே இறங்கி வந்தாச்சு. இங்கே என்னது இது? என்னன்னு தெரில. ஒரு பெட்டு இருக்குது தூங்குறதுக்கு. தூங்குவோமா? தூங்க முடியல. என்னது கேவ்? இங்கே கேவா? ஓட்டை போடுவோம். கேவ் இருக்கா? என்னடா கேவா? ஏய் போ, வேற லெவலு. இப்படி கேவுக்குலாம் போட்டு வச்சுருது. வா, இது ஹேண்ட் சைட் இருக்குது, போட்டு போவோம். ஏய் அட பாவி, சீக்கிரம். ஐயோ அட ஐயோ இந்த வீடை பார்க்குறதுக்கே 1 hour ஆயிரும் போலையே. ஓடாடா, இது என்னன்னா? ஐயோ உப்பா, ஐயோ வேணாம். ஐயோ வேணாண்டா, மேலே போயிடலாண்டா. ஐயோப்பா, ஆனால் கேவுக்குன்ட்டு ஒரு தனி இடம் வேறு லெவலில் இருக்குது. சூப்பர். பாப்பா கீரை உண்டா? இது என்ன உடுன்னு தெரில. சரி, இதுவே போட்டு வைப்போம். போட்டாச்சு. இதுக்குள்ளே போவோம். என்னடா அது? டேய் ரைடா? ஏய் யாவன்டா அவன்? என்ன ரைடுன்னு வந்துச்சு? ஓ ஜஸ்ட்டு அப்படியே இப்படி போயிட்டு எவன்டா அடிக்கிறான்? நான் தெரில. நம்ம வாட்டுக்கு போயிடுவோம். மூடிடு. சரி போயிடுவோம். அவள் தானா? இதெல்லாம் ஒரு சீக்ரெட் ரூமு. ஐயோ டே, நான் தூங்கலடா, உட்டு அப்புறம்டா. சரி, அப்போ இது உடச்சி தான் ஆகும். இப்போ இங்கே பெட்டு வச்சுருவோம். வைரா டே. ஓடா வை. பாடா ஏறு. டேய் இன்னும் நோக்கணும் போல. உட்டு வை ஒட்ட. ஐயோ சரி, நம்ம பாட்டுக்கு போயிடுவோம். எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு போயிடுவோம். நம்மளுக்கு அதான் சேஃப்டி ஃபஸ்ட்டு. மேலே ஏறுறா. இதாச்சும் மூடி வச்சுருவோம். ஐயோ, ஸ்டெப்ஸ் என்கிட்ட இருக்கா? இப்படி போட்டு வச்சுருவோம். ஓகே, இப்போ நம்ம தனி வேர்ல்டு நம்ம க்ரியேட் பண்ணலாம். பேக் டு கேம். பேக் டு கேம் ஏன்டா கொடுத்த? குயிட் டு டைட்டில். கிரியேட் நியூ வேர்ல்டு. டே அட்வான்ஸ்டு கொடு. மை வேர்ல்டு. ராம்ஸ் கேமிங். வேர்ல்டு ராம்ஸ் கேமிங். வேர்ல்டு டைப் ஓல்டு. இன்ஃபினைட்டு ஃப்ளாட்டு. இன்ஃபினைட்டே வச்சுப்போம். கேம் மோடு சர்வைவல் கிரியேட்டிவ். என்னடா கிரியேட்டிவ்? நம்ம சர்வைவலே வச்சுப்போம். அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது கிரியேட்டிவ்லாம். சீடு நேம் என்னக்கலாம்? எதாவது போட்டு விடுவோம். வில்லேஜர் போட்டு விடுவோம். வில்லேஜர் டன். கிரியேட் வேர்ல்டு. ஓடா. இப்போ நம்ம வில்லேஜ் கண்டுபிடிக்கலாம். ஐயோ, வில்லேஜ் தேடி பயணம் பண்ணலாம். ஐயோ, எப்படி போக? இந்த கேமில் பெட்டு எப்படி செய்கிறதுன்னு தெரில. இந்த பெட்டெல்லாம் அந்த கேமில் ஒரே ஒரு பெட்டு தான், அதுவும் ரெட் கலரு. அந்த உட்டெல்லாம் தோண்டி எடுத்துருவோம். வில்லேஜ்
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வில்லேஜ் போய்க்க அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். சரி ஜம்ப் பண்ணி போ. என்னடா அது, கீழே போ. எப்படி மேலே வர புரியுதா? ஆனால் மைண்ட் கிராஃப்டில் வந்து இந்த ஜம்ப் பட்டன் இருக்கிற இடத்துல வரும். சரி தோண்டி போகணும். ஓ, நான் வில்லேஜ் தேடி வேணால் கண்டினியூ பண்ணுறேன். ஐயோ, வில்லேஜ் எப்போ தான் கிடைக்குமோ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் தேடி நான் உங்களுக்கு வில்லேஜ் கண்டுபிடிச்சி நான் உங்ககிட்ட காமிக்கிறேன், அதான் சொல்ல வந்தேன். சரிடா, வில்லேஜ் ஓகே. இப்போ நம்ம வில்லேஜை நோக்கி போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வில்லேஜ் கண்டுபிடிச்சிட்டேன். இது கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. நான் வந்து வரும்போது 6 ஸ்டாக் ஆஃப் டர்ட் எடுத்துட்டேங்க. இன்னொரு அது கிடச்சிருக்கு. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா இவ்வளோ கிடச்சிருக்கு. இது என்னது? ஆஹா, லாவா இருக்குது. சரி போவோம். சரி. ஐயோ டே வில்லேஜ் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிருக்கேன்டா. என்னடா கீழே விளையாடுறீங்க? ஓடா, நம்மளுக்கு ஸ்டோன் பிக்காக்ஸ் கிடச்சிருச்சு. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எனக்கு கிடச்சதுனே ஒன்றுமே தெரில. ஏய் எங்கே கட்டலாம் வீடை? இங்கே கட்டிடுவோமா? இல்லை, ஃபஸ்ட்டு வில்லேஜர் ஒரு வீட்டில் போய் பார்ப்போம். ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட்டை போட்டு வந்துடுவோம். ஏதாவது ரேரான ஐட்டம் இருந்துச்சுன்னா ஆட்டை போட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வீடு கட்டுறதுலாம் பார்க்கலாம். என்னது டேபிள்? ஐயோ, உடைக்கிறதுக்கே 1/2 மணி நேரம் ஆகும். அதுக்கெல்லாம் நம்ம வேறு எங்கேயா போய் செஸ்ட்டு இருக்குதான்னு பார்க்கணும். லேடர் டி செஸ்ட்டு தாங்கடாடி. ஆர்டர் பாவி உடச்சிட்டு போ. ஓகே. ஐயோ, ஹெல்த் வேறு குறையுது. சரி சீக்கிரம். ஐயோ, இங்கெல்லாம் இது மாதிரி இடத்துலலாம் ஒன்றும் இருக்காது. கீழே போயிடுவோம். கீழே போட்டா டே அடைவோம். ஒருத்தன். ஐயோ பசிக்குதா? என்கிட்ட என்ன இருக்குது? கேரட் இருக்குது. சாப்பிடு. ஓகே. அப்புறம் இது என்னடா வீடு? ஜஸ்ட்டு அப்சீடியன் 3 வேறு ப்ரெட்டு. அப்சீடியன் வச்சு நம்ம ஒரு போர்ட்டல் செய்யலாம். இது என்ன சேடில் அயன் லெக்கின்னா மோட்டா. அப்சீடியன் வச்சு நம்ம வந்து இது செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ், போர்ட்டல். இப்போ வேறு லெவல். ஓகே, அவ்வளோதானா வீடு? ஐயோ என்ன ஏதாவது வேறு வீடு வேணும்டா எனக்கு. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வீடை கட்டி வச்சுப்போம். நம்ம போக நிறைய. ஐயோ வீடு தனியாக இருக்குது. ஓஹோ, இந்த வீடு இப்படி இருக்குது. ஐயோ ஆடு வர இப்போடா. என்னடா இப்படி இருக்குது? சரி போவோம். உள்ள செஸ்ட் இருக்கணும். இருக்குதா? இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம். ஐயோ அடா, அதுக்குடா இந்த வீடு எப்படி வச்சுருக்கீங்க? கிளாஸு தேவைப்படும். நம்ம வீட்டில் எப்படி வச்சுக்கலாம். எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். என்னோட அது குளிச்சு தான் போக முடியும். ஐயோ எங்கேயுமே போக முடியல. ஐயோ டேய், நிறைய இதுதான் இருக்குது. அது என்ன? ஐயோ வாயில் வர மாட்டேங்குது. ஐயோ அது என்ன பேர்? நிறைய ஃபார்ம் தான் பண்ணி வச்சுருக்கேன். ஓ இப்படி இது உடடா ஃபஸ்ட்டு. ஜம்ப்பு. அப்பாடா அப்படியே பெருசு இருக்கிற அந்த வீடு. அதாவது கண்டிப்பாக நல்ல இதாக இருக்கும். இந்த வீடு போய் ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏதாச்சும் செஸ்ட்டு வாங்கிடா டே. ஓய் செஸ்ட்டு. கிராஃப்டிங் டேபிளா? சரி இதே எடுத்து போகிறது நம்மளுக்கு தேவை தான். கிராஃப்டிங் டேபிள் தேவை. அடு சரி, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம்.
போக போக பாட்டில் இதெல்லாம் நம்ம செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய செய்வோமே. அது எடுத்து வச்சுப்போம். ஐயோ என்ன புக்கெலாம் கிடைக்குது, செல்ஃபு கிடைக்குதுன்னு நினச்சேனே. சரி விட, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். டோர் எங்கடா இந்த வீட்டுக்கு? எவ்வளோ பெரிய வீடாது. சீக்கிரமாடா டே. அட பாவி. ஆஹா டோர் கண்டு உடச்சிட்டேன். டேய் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்டா. அதான் செஸ்ட்ரா. டேய் அட பாவி, என்னடா நீங்கள் கஷ்டப்பட்டு வந்தனேடா. சரி விடுங்க, நம்ம இங்கே தான் வீடு கட்ட போகிறோம். எல்லாமே இங்கே தான் செய்ய போகிறோம். சீக்கிரம் டே. வேறு ஏதாவது வீடு இருக்கா? அவ்வளோதானா? என்னது இது வில்லேஜு? கஷ்டப்பட்டு தேடி வந்தனே. சரி நம்ம சின்ன வீட்டுக்குள்ளே தான் போய் பார்ப்போம். பெரிய வீட்டில் அவ்வளோ எதுவும் இல்லை. சின்ன வீட்டில் தான் நிறைய பொருள்ஸ்லாம் இருக்குது. ஐயோ இது மாதிரி சின்ன வீடு நான் சொல்லலை. ஏதாவது செஸ்ட் இருக்கா? இல்லை. ஏதாவது செஸ்ட்டு வாங்கிங்கடா டே. பாடே ரொம்ப ஓவர்ரா. அவள் தானா? சொப்பா சரி எங்க நான் நல்லா தேடி பார்க்கணும். என்னடா அது? ஐயோ ஓய் ஃபர்னன்ஸு போடு. அது ஏன் டே இதை வச்சு பண்ண ரொம்ப முக்கியம். இதை வச்சு விட்டுவோம். ஃபாஸ்ட்டாக விட்டுது. ரெண்டா? ஐயோ இது போம் பாடா 2 கிடச்சிச்சு. சரி ஓகே. ஐயோ டே இந்த வீட்டுக்குள்ளே என்னடா இருக்குது? பார்த்தாச்சா? என்னன்னு தெரில. பார்த்து டே போடாடே. பார்த்தாச்சுன்னு தான் நினைக்கிறேன். அட பாவி போங்கடா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு சின்ன வீடு செஞ்சுக்கலாம். சின்ன வீடு எங்கே செய்யலாம் என்றால், ஐயோ என்னடா அது? என்ன பண்ணுறானே தெரியல. ஃபஸ்ட்டு மேலே கட்டலாம். எவன்டா இங்கே தண்ணியை போட்டு வச்சவன்? சும்மா வெறுப்பு ஏற்றிட்டு டேய். போ அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே ஏறு. ஸ்டெப்ஸ் மாதிரியே இருக்குது. ஐயோ எவ்வளோ தண்டிடாது. பெரிய வீடாக இருக்குது. இந்த உட்டெல்லாம் நம்மளுக்கு தேவை. நம்ம வீடு செய்ய வச்சுக்கலாம். செஸ்ட்டு இது இருக்காடா. எறாத. ஐயோ இன்வென்ட்ரியில் ஸ்பேஸ் இல்லை. என்ன தூக்கி போடலாம்? இதெல்லாம் எவனுக்குடா தேவை? இதெல்லாம் தூக்கி போடு. எவன்டா இவன்? ஓகே. ஐயோ செஸ்ட்டு. யாவா செஸ்ட்டு இருக்குது. தொடு. ஐயோ பார்த்தாச்சுன்னு தான் நினைக்கிறேன். இல்லையே. சீக்கிரம் வெட்டுறா டே. ஐயோ ரொம்ப ஜஸ்டே. அட பாவி ஒன்றுமே இல்லை. சரி ஓகே, இப்போ நம்ம சின்ன வீடு கட்டலாம். நம்மக்கிட்ட என்ன உட்டு இருக்குது? உட்டு நம்ம அங்கேருந்து ஆட்டையை போட்டு வந்தோமே, நிறைய கீழே நிறைய கடந்துச்சு. ஐயோ ஒரு உடும் இல்லையா? டேர்ட்டு தான் இருக்குது. சரி என்ன பண்ணலாம்? இவன் வீடை உடச்சிருவோமா? ஸ்டோன் பிக்காக்ஸ். ஸ்டோன் பிக்காக்ஸ் அப்படியே வெட்டி விடு. இல்லைனா இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஐயோ அப்பா ஓகே. இப்போ நம்மளோட இடம் இதெல்லாம் தோண்டு. நம்ம இடம் இதுதான். இல்லை ஃபஸ்ட்டு எடு. சின்ன இதெல்லாம் ஃபஸ்ட்டு கட்டி வச்சுப்போம். ஓகே ஃபஸ்ட்டு நம்ம டேர்ட் வச்சே வீடு சின்னதாக கட்டுவோம். அதுக்கப்புறம் நிறைய பெரிய பெரிய உட்டெல்லாம் எடுத்து பண்ணிக்கலாம். அடையா வேண்டா ஏறா சீக்கிரம். சரி இங்கே ஒரு சின்ன வீடாக கட்டி வைப்போம். 64 இருக்குது. டேய்
ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப சின்ன வீடெல்லாம் வேணாம், ஓரளவு கொஞ்சம் பெருசு. ஆனால் அந்த பிளேஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஐயோ, இங்கே வேறு தண்ணி வேறு இருக்குது. கீழே விழுந்துடாதடா, ஹெல்த் போயிருண்டா. ஒரு ஹெல்த் இல்லை. ஐயோ, சாப்பாடு என்னடா அது டக்கு டக்குன்னு சாப்பாடு கேட்குறான். இன்னும்ண்ணா ஜம்பு பாவி. என்னடா அது ஒரு ஐயோ, இந்த வில்லேஜே எனக்கு பிடிக்கல. ஃபஸ்ட்டு என்னவா இருக்குது இந்த வில்லேஜில். சரி, இங்கே கட்டிப்போமா? நிறைய பிளேஸ் வேறு இருக்குது. என்கிட்ட பக்கெட் என்கிட்ட இவ்வளோ இருந்துச்சு. எடு எறாடி. எறா நாடா எடுக்க மாட்டேங்கிறான். அப்படியே எடுத்துட்டு எறாடே. நாடா எடுக்க மாட்டேங்கிற. டேய் சரி, எடுக்க மாட்டேங்கிறான். விடுங்க, நம்மளுக்கு எதுக்கு. சரி, நம்ம இங்கேயே ஃபஸ்ட்டு கட்டலாம். வேறு ஏதாவது உட்டு இருக்காடா? ஆனால் ஒரு உட்டையும் காணும் அதில். போ. சரி, ஓகே. டார்ச் இருக்காடே. டார்ச்ராடே. டார்ச் ஒரு ஸ்டாக்கே இருக்குது நம்மக்கிட்ட. வை. வை. 4 பக்கமும் வச்சாச்சு. இப்போ எடு. ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்காக ஒரு சின்ன வீடாக கட்டி வச்சிடலாம். ஓகே. ஐயோ, என் வாய்ஸ் எப்படி கேட்குதுன்னு தெரில. ஐயோடே இத்தனை டேர். ஐயோ ஜாம்பி. ஐயா போட. அப்படியே பெட்டுக்கு பெட்டு இருக்குதுடா. தூங்கிடுறா. வயிறாடே. ஓப்பாடா. ஓகே. இங்கே அவன் க்ரீப்பரு, அதுக்கப்புறம் ஸ்கெலிட்டன்னு ஒருத்தன் இருப்பான். இருக்கல ரொம்ப டேஞ்சரஸ் வந்து க்ரீப்பர் தான். வந்து வெடிச்சிருவான். என்ன ஆகும் யாருமே தெரியாது. சார், அந்த க்ரீப்பர் மண்டை எப்படி இருப்பான்னு பார்க்கணும். பார்க்கலாம். சீர வைரா. வை. சரி. ஐயோ டேய், நான் அவ்வளோதான். குதிச்சொன்னு இங்கே. ஐயோ எவன்டா இவன்? டே ஐயோ, வீடை போய் ஏன்டா விட்டுற? சரி, அப்படியே வச்சுட்டே வந்துடும். அப்படியே ஒரு 4 பக்கம் அப்படியே வச்சுட்டு வந்துடலாம். ஐயோ ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இந்த வீடே போதும். ஐயாச்சாய் அசிங்கமாக இருக்குது. வை. ஐயோ, கீழே உள்ளாதாலே இனிமேல் ஏற முடியாதுடா. அப்படியே வச்சுட்டே வா. சபா. ஐயோ, முடிச்சு தான் ஆகணும். டேய், இன்னொரு தடவை கீழே விழுந்து பாரு. ஐயோ, காலியா? அட பாவி. வேறு எதுவும் என்கிட்ட இல்லையா? இன்னும் 21 இருக்குது. டேட் 10 தான் நினைக்கிறேன். பார்ப்போம். அப்படியே பண்ணணும். பாவி. டேய், எவ்வளோ தரங்கடி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம இந்த கேம் பிளே முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் ஒரு பெரிய வீடியோ கற்றலாம். ஓகே, பாய் ஃப்ரம் ராம். பாய். மறக்காமல் லைக் ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய். இருங்க, ஒரு நிமிஷம் மேலே மட்டும் கவர் பண்ணிடலாம். அட பாவி, டோரே வைக்கலையா? டோர் இருக்காடா? ஓய்யோ 6 ஸ்டாக்கே இருக்குதுடா. ஓகே, பாய். நான் வேணால் ஆஃப்லைனில் ஒரு கொஞ்சம் பெரிய வீடாக கட்டிட்டு நான் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்ட்டு நாளைக்கே வரும்னு தான் நினைக்கிறேன்.
டோர் வேறு லெவல். மேலே தான் நான் கவர் பண்ணணும். மேலே எப்படி போவேனே தெரில. எப்படியாவது போகிறேன். அப்படியே ஏறி அட பாவி ஏண்டா. ஐயோ ஐயா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். மறக்காமல் லைக் ஷேர் பண்ணி விடுங்க. லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம 50 சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம அப்படியே 60 சப்ஸ்கிரைபருக்கு பார்க்கலாம். ஓகே பாய். இத்தனோண்டு வீடு. ஓகே இத்தனோண்டு வீடு தான் பாவி. ஓகே பாய்.